ஹலோ ஆக்டிவர்ஸ், வெல்கம் டு ஹெரால்ட்ஸ் ஆக்டிவிட்டி. நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனலூர் கல்லடா ரிவரில் இருந்து தென்மலா டேமுக்கு போகக்கூடிய பிக்கப் வெயர் லூட் அவுட், அதாவது தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய இடம், டேமுக்கு போகக்கூடிய தண்ணியை சேமித்து வைக்கக்கூடிய இடம், அதை அதோட வியூ பாயிண்ட் தான் நம்ம இங்கேருந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் புனலூரில் இருக்கிற சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் அண்ட் கல்லடா ரிவர் கிராசிங்கை ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் அந்த ரிவர் தான் இந்த வழியாக ட்ராவல் ஆகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் பிக்கப் வெயர், கல்லடா ரிவரோட பிக்கப் வெயர். இதுதான் அந்த இடம். நாம் இப்போ கீழே இருந்து அந்த இடத்த வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். இனி ஸ்டேர்கேஸ் வழியாக நம்ம மாடியில் போய் இந்த வியூ பாயிண்ட்டை நம்ம வாட்ச் பண்ணலாம். இங்கேருந்து கீழே இறங்கி போகிறதுக்கும் சைடில் ஒரு சின்ன வழிபாதை இருக்குது. அண்ட் இல்லாமல் ரோடு வழியாகவே கொஞ்சம் தூரம் கீழே போயிட்டு அங்கேருந்து ஒரு சின்ன ரோடு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இருக்குது. இந்த இடத்துல யாரோ சூப்பராக ஒரு டிராயிங் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வாட்டர் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தென்மலா டேமுக்கு தான் போகுது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அங்கே கல்லடா ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு அங்கே கரண்ட் தயாரிக்கிறாங்க கேரளா கவர்மெண்ட். அதுக்கு தான் இந்த வாட்டரை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் அந்த டேமுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஷெண்டுரை அப்படின்னு சொல்லிட்டு தென்மலாவோட ஈகோ டூரிசம் கேரளா கவர்மெண்ட்டால் உருவாக்கப்பட்ட ஒரு டூரிசம் இருக்குது. அதோட ஃபோட்டோஸ் தான் இதில் பார்க்குறீங்க. அண்ட் போட்டிங் ஆக்டிவிட்டீஸ், அப்படி எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டீஸ் அங்கே இருக்குது. நீங்கள் பேக்கேஜாக இது பண்ணீங்க அப்படின்னா ஒரு பர்சனுக்கு 480 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஃபுல் டே நீங்கள் அங்கே எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணுறது மாதிரி அவங்க அங்கே எல்லா செட்டப்பும் பண்ணியிருப்பாங்க. ஈவினிங் 7:30 வரை ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா இதுவும் முடித்து நம்மளை வேனில் கூட்டிகிட்டு போயிட்டு வேன்லேயே திரும்ப கொண்டு விட்டுருவாங்க. 7:30 வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் அந்த ட்ரிப்பை ஸ்கிப் பண்ணிட்டோம். நாம் இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு வந்தாச்சு. இங்கேருந்து இதோட வியூ பாயிண்ட்டை நம்ம வாட்ச் பண்ணலாம். லாங்கில் மரங்கள்லாம் நேரில் பார்க்குறதுக்கு நல்லாவே விசிபிள் கிடச்சிது. ஆனால் கேமராவில் கிளியராக தெரியலை. இந்த செங்கோட்டை புனலூர் ரூட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பெரிய ரொம்ப வருஷம் ஆன ட்ரீஸ்லாம் இது மாதிரி நிறையா ட்ரீஸ் இருக்குது பார்க்க முடியுது. நாங்கள் அங்கேருந்து கிளம்பி நேராக அந்த டியர் ரீஹேபிலேஷன் சென்டருக்கு வந்துட்டோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டியர்ஸ் இருக்குது. இங்கே ஆக்சுவலாக டிக்கெட் கவுண்டர் கிடையாது. நம்ம தென்மலா டேம் பக்கத்தில் இருக்கிற ஷெண்டுரை ஈகோ டூரிசமில் தான் இதுக்கான டிக்கெட் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாம் ஷெண்டுரை ஈகோ டூரிசம் அந்த ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதா தென்மலா டேம். அந்த ஆர்ச் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் தென்மலா டேம். அதோட என்ட்ரன்ஸ் அங்கே தான், அதுதான். அண்ட் ஷெண்டுரை ஈகோ டூரிசமில் 7:30 வரைக்கும் ஆகும் ஒரு பேக்கேஜ் நீங்கள் எடுத்து போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அந்த பிளானை ஸ்கிப் பண்ணிட்டோம். நாங்கள் இப்போ ஊருக்கு கிளம்பிட்டோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம புனலூர் டு செங்கோட்டை வரக்கூடிய அந்த பிரிட்ஜில் இருக்கிற டனல் தான். அது க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, லாக் பண்ணியிருந்தாங்க. அதனால் அதில் போக முடியலை. ஸோ நாங்கள் அங்கேருந்து நேராக பாலருவி வாட்டர்ஃபால்ஸ் போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கார் ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் பஸ்ஸில் தான் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. அண்ட் பஸ்ஸு ஃபுல் ஆகலை. அதனால் அங்கேயுமே நாங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். அண்ட் அதோ லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் இதோட ஆஃபீஸ்.
ஊருக்கு வர்ற வழியில் ஆண்டி வேலை நாங்கள் குற்றாலத்தில் இருக்கிற மெயின் ஃபால்ஸுக்கு வந்து போகிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக தான் வந்தது. ஆனால் வந்து குளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ரஷ் இருந்தனால நாங்கள் வந்து அங்கே குளிக்கல, ஸ்கிப் பண்ணிட்டோம். அப்படியே அங்கே வச்சுருந்த போர்டில் குற்றாலம் சரௌண்டிங்கில் இருக்கிற லொக்கேஷன்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் ஒரு ஃபோட்டோ வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் சைடு வரும்போது போகிற யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் கேப்சர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அண்ட் வந்து இப்போ வந்து நம்ம திருநெல்வேலி தாண்டி நாங்குநேரி வழியாக நாகர்கோவில் வந்து போயிட்டுருக்கோம். செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு. நிறைய பேர் வந்து ரோடு விசிபிள் இல்லாமல் லெஃப்ட் சைடு வந்து காரை பார்க் பண்ணி ஹசார்ட் லேம்ப்லாம் வந்து போட்டிருக்காங்க. அண்ட் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி ரெய்னி டேஸில் வந்து ரொம்ப டிரைவிங் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக பண்ணும். ரைட் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல வந்து தண்ணீர் வந்து தேங்கி நிற்கும். அந்த இடத்துலலாம் வந்து நம்ம கவனமாக வந்து அதை அவாய்ட் பண்ணி கொஞ்சம் லெஃப்ட் சைடு வந்து ரொம்ப வெள்ளைக்கோட்டுக்கு அந்த பக்கம் போகாமல் கரெக்டாக வெள்ளைக்கோட்டை ஒட்டினாப்பில் நம்ம சைட்லேயே நம்மளோட ட்ராக்லேயே வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறது வந்து நமக்கும் சேஃபு, நம்ம பின்னாடி வர்றவங்களுக்கும் வந்து சேஃபாக இருக்கும். நாம் இப்போ காவல் கிணறு தாண்டி நாகர்கோவில் போகக்கூடிய அந்த ஹைவேக்கு வந்து போக போகிறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.